அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நம் உடம்பில் அடிக்கடி தொல்லை கொடுக்கிற வறட்டு இருமல், சளி, த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதிலிருந்து குணமாக எளிய நாட்டு மருந்து சொல்கிறேன். அதை நீங்கள் வீட்டிலிருந்தே செய்து பயன்படுத்தலாம். 3 வெள்ளை நாட்டு பூண்டு உரித்து 2 டம்ளர் தண்ணீருடன் சேர்த்து வேக வையுங்கள். அதன் பின்னர் 20 கிராம் இஞ்சி சுத்தம் செய்து மிக்சியில் அரைத்து பூண்டுடன் சேர்த்து வேக விடவும். பூண்டு நன்றாக வெந்தவுடன் 20 கிராம் கருப்பட்டி தூளாக்கி சேர்த்து அடுப்பை சிம்மில் வைத்து கருப்பட்டி கரைந்தவுடன் இறக்கவும். பின் மிதமான சூட்டில் சாப்பிடவும். இருமல் ஆரம்பிக்கும் போதே சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.